Hi friends, welcome to our channel fishandpetshobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே இம்பார்ட்டன்ட் டாபிக். அதாவது புதுசாக பேர்ட்ஸ் வாங்குறவனாலும் சரி இல்லை ஆல்ரெடி வளர்க்குறவனாலும் சரி இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இதை செய்கிற தப்பு, ஸோ அதை இனிமேல் யாரும் பண்ணாமல் இருக்கிறக்காண்டி என்னென்னலாம் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணும்போது நம்ம மறக்காம ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படிங்கிற செலக்ட் செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்லோட் பண்ணல அப்படியே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த வீடியோ நார்மலாகவே ஒரு ஜென்ரல் டாக் வீடியோ தான். ஸோ பேசிக்காகவே நிறைய பேர் பெட் பேர்ட்ஸ் வாங்கி வச்சுட்டு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. லைக் ஏன்டா வாங்கணும், இல்லைனா மெயின்டைன் பண்ண முடியலை, அந்த மாதிரி நிறைய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன பிரச்சனைலாம் நார்மலாக ஒரு பேர்ட்ஸ் வாங்கி வளர்க்குறவங்க, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் வாங்கி வளர்க்குறவங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த பேர்ட்ஸை பற்றி என்னென்னே தெரியாமல் வாங்கி வளர்க்குறவங்களோட இதை பற்றி தான் இந்த வீடியோ மெயினாகவே நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இனிமேல் யாரும் வாங்கினா ஸோ இந்த 5 விஷயத்தை கன்சிடர் பண்ணி வாங்குறது ரொம்பவே உங்களுக்கு கன்வீனியன்ஸாக இருக்கும். நீங்கள் பேர்ட்ஸ் இந்த ஹாபியில் லாங் லாஸ்ட்டாக இருக்கிறதுக்கு. ஸோ அது என்னன்னு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ நம்மளோட நியூ சேனல், ஸோ நம்ம நியூ சேனலுக்கு பேர் அமேசிங் வைரல் ஃபேக்ட்ஸ். ஸோ இந்த சேனலில் நம்ம ஆல்ரெடி 2 வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கோம். ஸோ இந்த சேனல் என்ன மாதிரி கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, நார்மலாக ஒரு ஜென்ரல் டாக்கான கண்டென்ட்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேக்ட்ஸ் கண்டென்ட்ஸ் இருக்கும், ஒரு ஜென்ரல் டாபிக்ஸ் இருக்கும். இந்த மாதிரி நிறையா மிஸ்ட்ரியான கண்டென்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா கண்டென்ட்ஸோட வீடியோ அந்த சேனல் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதே மாதிரி ஃபஸ்ட் கமெண்ட்லேயே நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த சேனலோட லிங்க் போய் பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பிடிக்கலைன்னா எதனால் பிடிக்கலை, இல்லைனா இதை மாற்றினா நல்லாயிருக்கும், இல்லை இதை நீங்கள் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி எந்த கருத்தாக இருக்கட்டும் அது எல்லாத்தையுமே அந்த சேனலோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே நீங்கள் அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ தேங்க்ஸ். ஸோ நம்ம இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு பேர்ட்ஸ் வாங்குறீங்க, இல்லைனா ஒரு பேர்ட்ஸ் வளர்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு காஸ்ட் பார்க்கணும். ஸோ நீங்கள் வாங்க போகிற பறவையோட விலை என்னங்கிறது, மார்க்கெட் ப்ரைஸ் என்னங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஸோ இது நீங்கள் நார்மலாக ஒரு பெட் ஷாப்பில் போய் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க முடியாது. நீங்கள் நார்மலாக ஒரு 2-3 கடை ஏறி இறங்கணும். நார்மலாக நீங்கள் ஒரு சந்தைனாலும் சரி, இல்லை ப்ரீடர்கிட்ட வாங்குறதுக்கும் ஒரு பெட் ஷாப், இந்த 3க்குமே ரேட் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். இங்கே பெட் ஷாப்பில் ஒரு ரேட் இருக்கும், ஒரு உங்கள் ஏரியாவிலே ஏதாவது சந்தை அந்த மாதிரி இருக்குன்னா அந்த சந்தையில் ஒரு ரேட் இருக்கும், ப்ரீடர் வாங்கினா ப்ரீடர் ஒரு ரேட் இருக்கும். ஸோ 3க்குமே வித்தியாசம் இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி இருக்கும். பெட் ஷாப்பில் கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் அதுக்கேற்ற மாதிரி குவாலிட்டியாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் எந்த பேர்டு வாங்க போகிறீங்களோ ஃபஸ்ட்டு அந்த பேர்டு என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்கும், அதுக்கு என்ன மாதிரி சாப்பாடு கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இது ஃபஸ்ட்டு எப்போயுமே ஒரு காஸ்ட்டு. ஸோ இந்த பேர்டு நம்ம வாங்குகிறோம்னா நம்மளால் பார்த்துக்க முடியுமாங்கிறத நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கணும். ஏன்னா பிஞ்சஸ் பஜ்ஜீஸ்லாம் ஓரளவு காஸ்ட் கம்மியாக தான் இருக்கும், ஒரு 500க்குள்ளே தான் வரும். இதுவே நீங்கள் பெரிய பெரிய கனூர் வெரைட்டினாலும் சரி, இல்லை லவ் பேர்ட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸில். அந்த மாதிரி இது மேலே போகும்போது நிறையா 20,000 30,000 அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க பேர்ட்ஸில் ஒரு ஹாபிஸ்ட்டாக. பட் வாங்கி வச்சுட்டு உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாமல், இல்லை அதை சரியாக பார்த்துக்க முடியாமல், அதுக்கு ஒரு ஃபுட்டு கொடுக்க முடியாமல் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்ஸ் அந்த பேர்ட்ஸை பற்றியே தெரிஞ்சுக்காமல் வாங்கிடுறீங்க. வாங்கிட்டு அதை இறந்து போயிடுது, ரொம்ப கஷ்டம். அது ஒரு மணி லாஸ் அப்படிங்கிற பார்த்தாலுமே உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் உங்களை விட்டு போகிறப்ப ரொம்பவே வருத்தமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்குது. அதனால் எப்போயுமே ஒரு பேர்ட்ஸ் வாங்க போகிறீங்கன்னா அதோட காஸ்ட் என்னங்கிறத பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட பிஹேவியர், அது என்ன மாதிரி சாப்பிடும், அதை நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியுமா முடியாதாங்கிறதையும் கண்டிப்பாக நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். நெக்ஸ்ட்டு பிளேஸு. ஸோ பிளேஸ் பற்றி பார்த்தோன்னா, பிளேஸ் உங்கள் வீட்டில் இருக்கிற இடம் தான். ஸோ உங்கள் வீட்டில் அந்த பறவையை க்ளீனாக மெயின்டைன் பண்ணி பார்க்க முடியுமா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடம் இருக்கா உங்கள் வீட்டில். லைக் ஒரு பால்கனினாலும் சரி, இல்லை பேக் யார்டு பின்னாடினாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட ஒரு ரூம் இருக்குது. லைக் ஒரு ஃபின்ச்சஸ் தான் நான் வளர்க்க போகிறேன், இதுக்கு எதுக்குற இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னாலும் ஃபின்ச்சஸ் வளர்க்குறதுக்குமே இடம் வேணும் கண்டிப்பாக. நீங்கள் அப்படியே திறந்து விட்டுற முடியாது பேர்ட்ஸை. ஸோ அதுக்குமே மினிமம் ஒரு 1.5 kgs அந்த இன்ச்சஸ் இருக்கிற கேஜ் நீங்கள் வச்சாலுமே தாராளமாக உங்கள் வீட்டில் 2 கேஜ் இருக்கணும் எப்போயுமே. ஒரு ஹாஸ்பிட்டல் கேஜ், ஒரு நார்மல் கேஜ். ஸோ ஹாஸ்பிட்டல் கேஜ் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பேர் வளர்த்தாலுமே இருக்கணும். ஏன்னா ஒரு பேர்டுக்கு ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனாலுமே அதை தூக்கி தனியாக வச்சு நீங்கள் ட்ரீட் பண்ணுற அளவுக்கு உங்கள்கிட்ட கேஜ் இருக்கணும். ஸோ எப்போயுமே ஒரு பேர்டு வாங்குறீங்கன்னா, இதுவே கொஞ்சம் பெரிய பஸ், இப்போ காக்டெயிலாம் போகிறீங்கன்னா அதுக்கெல்லாம் 3.5-4 அடி கூண்டெல்லாம் தேவைப்படும். ஸோ அதுக்கெல்லாம் பெரிய இடமா தேவை. ஸோ அந்த மாதிரி 2 கூண்டு பார்த்துக்கோங்க. ஸோ அப்போது நீங்கள் கேல்குலேட் பண்ணிடணும். ஸோ 2 கூண்டு வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட ஸ்பேஸ் கரெக்டாக இருக்கா, உங்கள் வீட்டில் இடம் இருக்குன்னு கண்டிப்பாக அது மட்டுமே பார்க்காம
ஒரு சேஃபான பிளேஸ், ஒரு வின்டர் சீசன்லாம் வருதுன்னா கொஞ்சம் ரூம் மாதிரி ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸ் வந்து உங்கள் வீட்டில் இருக்கா, இங்கே வந்து உங்களோட பேர்ட்ஸ் வந்து சேஃபாக பார்த்துக்க முடியுமாங்கிறத நீங்கள் கன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வாங்குறதுனாலும் சரி, வளர்க்குறவங்களும் வந்து இதை நீங்கள் பார்த்துக்கணும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க தான். ஸோ நம்ம என்ன வளர்த்தாலுமே வந்து அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சில இடத்துல வந்து பிடிக்காது. அதே மாதிரி இல்லாமல் சில பேர் ஓன் ஹவுஸில் இல்லாமல் இருப்பீங்க, அவங்களாம் வந்து இப்போ மாடியில் இருக்கீங்க இல்லை அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே தொந்தரவாக இருக்கும். லைக் இது ஃபின்ச்சஸ் அப்படிங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, பட்ஜிஸ்னாலுமே கொஞ்சம் சவுண்ட் வந்து கம்மியாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து பெரிய பெரிய பேர்ட்ஸ் எல்லாம் போகும்போது ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, கிரே பேரட்டு, இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய பறவைகள்லாம் வந்து சவுண்டு அதிகமாக கொடுக்கும், வீச்சுன்னு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நமக்கு நல்லா தான் இருக்கும், ஏன்னா நம்ம தானே வளர்க்குறோம். பட் வந்து நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்களாலும் சரி, இல்லை நெய்பர்ஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வந்து எக்கச்சக்க வீடுகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கப்போ அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகிறனால நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் உங்கள் பேரண்ட்ஸே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக வந்து என்ன பேர்ட்ஸ் வளர்க்கலாம், கொஞ்சம் சைலண்ட்டாக கத்தாமல் இருக்கிற மாதிரி வந்து என்ன பேர்ட்ஸ் வளர்க்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி சூஸ் பண்ணி வளர்க்கலாம். ஆல்ரெடி வளர்த்துட்ருக்கீங்க இந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் இனிமேல் யாரும் வந்து இந்த தப்பை பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முக்கியமாக அக்கம் பக்கத்தில் இருக்கலாம் பார்த்துக்கோங்க. எதனாலனா சவுண்டு வந்து டிஸ்டர்ப் பண்ணதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து கொண்டு போய் கொடுத்துரு அப்படிங்கிற பேச்சு வந்து அது தேவையில்லாது. ஸோ அதனால் வாங்குறப்பே நம்ம வந்து பெஸ்ட்டாக வந்து நமக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இன்னொன்று வந்து முக்கியமாக நீங்கள் வந்து பேர்ட்ஸ் வாங்க போகிறீங்கன்னா ப்ரீடிங்க்கா இல்லை ஹாபிஸ்டா அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஒரு ஹாபிஸ்ட்டுக்கு வந்து ஒரு சிங்கிள் பேர்டே வாங்கி வளர்க்கலாம், சரி லைக் வந்து டேம் பண்ணி வளர்ப்பாங்க. ஸோ அது வந்து ஒரு பொழுதுபோக்காண்டி வளர்க்குறவங்க, ஸோ அதுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. இதுவே வந்து நீங்கள் ஒரு ப்ரீடிங் பண்ணி வளர்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கேஜஸ் நிறையா தேவைப்படும். ஏன்னா சிக்ஸ் வந்து அது கேஜஸ் தேவைப்படும், உங்களுக்கு ஃபீடிங் ஃபுட்டு வந்து நிறையா தேவை, மெயின்டெனன்ஸ் தேவை, இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஒரு ப்ரீடிங்னால் கண்டிப்பாக அதுக்குன்னே வந்து ஒரு டைம் வந்து நீங்கள் ஒதுக்கி வைக்கணும். ஸோ இதுவெல்லாம் வந்து உங்களால் பண்ண முடியும்னா நீங்கள் ப்ரீடிங்காண்டி வந்து பேர்ட்ஸை சூஸ் பண்ணி வளர்க்கலாம். அதே சமயம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காண்டி இவன் வந்து ரெடி ஆகிக்கோங்க. ஸோ ஹாபிஸ்ட்டுக்கு வந்து அவ்வளோ வந்து செலவு இருக்காது, ஏன்னா வந்து ஒரு பேர் 2 பேர் அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க, பிரச்சனை இல்லை. கடைசி வந்து ஃபீடிங் அண்ட் கேரிங் பார்த்தோம்னா டெய்லி வந்து உங்களால் பேர்ட்ஸுக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமான்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேர்ட்ஸ் வந்து நோய்வாய்ப்பட்டால் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற அளவுக்கான டைம் உங்கள்கிட்ட இருக்கா, இல்லை ரொம்ப சீரியஸானால் அதை வந்து ஒரு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் கொண்டு போக முடியுமா. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கன்சிடர் பண்ணி தான் வந்து ஒரு பேர்ட்ஸ் வாங்குறது வந்து யோசிக்கணும். லைக் ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து இந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு சில பேர்கள்லாம் வந்து பேர்ட்ஸ் வாங்கிடுறாங்க, பட் அதுக்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும்னு தெரில, அதை எப்படி கொடுக்கணும் கூட தெரில. லைக் வந்து ஒரு அட்ராக்ஷனில் வந்து வாங்கிடுறாங்க. ஒரு பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் நானே வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன். இப்போ மெக்காவோ அந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கு வந்து ஃபீடிங் கொடுக்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஐஸில் வச்ச பழத்தெல்லாம் கொடுத்துட்றாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த பேர்ட்ஸுக்கு சளி பிடிச்சி அதை வந்து இறந்து போயிடுது. ஸோ நீங்கள் வந்து நார்மலாக காஸ்ட் வைஸ் பார்த்தாலே அது வந்து 50,000 60,000 70,000 கிட்ட வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிடிச்ச பறவை வந்து இறந்து போயிடுது. ஸோ அந்த கஷ்டம் வேறு நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் வந்து எப்போயுமே ஒரு பேர்ட்ஸ் வாங்குறீங்கன்னா இந்த ஃபுல்லாமே கன்சிடர் பண்ணி வாங்கிக்கோங்க. இனிமேல் வாங்குறது உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு எதுவும் வீடியோன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட நியூஸ் சேனலில் மறக்காமல் போய் செக் அவுட் பண்ணுங்கள். செக் பண்ணிட்டு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இல்லை வேறு ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் எப்போயுமே தேவை தான் எனக்கு. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.